பாருங்கள். இது வந்து ஃப்ரெண்ட் அக்கௌண்ட் தான். நான் வந்து இன்னும் ஏர்ன் பண்ணல. என் ஃப்ரெண்ட் அக்கௌண்ட் இது. அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்கள்ட்ட கேட்டு வீடியோ எடுக்கிறேன். ஓகே, ரெஃபரல் வந்து அவங்க 166 பண்ணிருக்காங்க ரெஃபரல். இப்போ வந்து வித்ரா கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வித்ராவில் போயிட்டு நான் கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நிறைய வேலெட் இருக்குது, பிட்காயின் இருக்குது, நிறைய வேலெட்ஸ் இருக்குது. கிராம் வந்து இப்போ அவைலபிளாக வந்து 34 இருக்குது. பெண்டிங்கில் வந்து 150 இருக்குது, கிராம்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வித்ரா ப்ரூஃப் வந்து பேயினர் கொடுக்குறோம். அந்த வேலெட் ஐடி கொடுத்துருங்க. அடுத்தது வந்து அமௌண்ட் வந்து 722 கிராம் வந்து நான் வந்து வித்ரா பண்ணிருக்கேன். உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து டேட் என்னைக்கு இது பண்ணிங்களோ அந்த டேட்டு 11/6/2020 அப்படின்னு இருக்குது பாருங்கள். அது வந்து என்னைக்கு கொடுத்த டேட். இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லான நம்மளுக்கு பேமெண்ட் வந்த பிறகு உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் இந்த